வணக்கம். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல விட்டு விட்டு மழை பெய்யுதுல, அதே போல டெல்டாலையும் மழை விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருக்கு. கன்னியாகுமரி வரைக்கும் மழை தொடர்ந்து விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருக்கு. வரக்கூடிய டிசம்பர் 1ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தமிழ்நாடோட கடற்கரை பகுதியை நெருங்கும். இதன் காரணமாக ஒட்டுமொத்த தமிழகமும் நல்ல மழையை பெறப்போகுது. நவம்பர் 22ஆம் தேதி நம்மளுடைய மலேசியா அப்புறம் தாய்லாந்து இடைப்பட்ட கடற்கரை பகுதியில ஒரு காற்று சுழற்சியானது உருவாகி அது தொடர்ந்து பாத்தீங்கன்னா தாய்லாந்தோட சூரத் பகுதியை நெருங்கும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா அந்தோமான் நிக்கோபார் பகுதியை அது அடைந்து பிறகு பாத்தீங்கன்னா வங்கக்கடல் பகுதிக்கு வங்கக்கடல் பகுதியில நம்மளுடைய தமிழ்நாடோட கடற்கரை பகுதியை நெருங்கக்கூடும். இதன் காரணமாக ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் வரக்கூடிய டிசம்பர் 1, 2, 3 தேதிகள்ல மிகப்பெரிய ஒரு நல்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சுழற்சியானது அதனுடைய நகர்வு என்பது இப்போது வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடை நோக்கி தான் இருக்கு. அது பாத்தீங்கன்னா யூட்டன் அடிச்சு நம்மளுடைய புவனேஸ்வர் அப்புறம் பாத்தீங்கன்னா பங்களாதேசத்துக்கு கூட போகலாம். ஆனா இப்போது வரைக்கும் அது நம்ம தமிழ்நாடை நோக்கி வருவது போலதான் இருக்கு. வாங்க முழுவதுமான இந்த வானிலை செய்திகளை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்று பாத்தீங்கன்னா தேதி நவம்பர் 21ஆம் தேதி நம்மளுடைய சென்னை, செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல நல்ல மழையானது விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருக்கு. சில நேரங்கள்ல மழை நிக்குது, சில நேரங்கள்ல விட்டு விட்டு பெய்யுது. இந்த மழை அப்படியே தொடரும் அப்படிங்கிற மாதிரிதான் இது வரைக்கும் இருக்கு. நவம்பர் 21, 22, 23ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில ஒரு காற்று சுழற்சியானது நீடிக்குது. கீழடுக்கு சுழற்சி, அதுவும் நம்ம இலங்கையோட கடற்பகுதி, நம்மளுடைய தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில ஒரு காற்று சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி நிலவுது. இந்த காரணமா தான் இப்ப மழை இப்படி பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழை இப்படிதான் இருக்கும். இதை விட கொஞ்சம் தீவிரமான மழை வரக்கூடிய டிசம்பர் 1, 2, 3 தேதிகள்ல நல்ல மழை வாய்ப்பு இருக்கு. சோ அதனால நம்மளுடைய டெல்டா மாவட்ட மக்கள் யாருமே கவலைப்பட வேணாம். ஏற்கனவே நமக்கு இந்த நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை 2023ல அக்டோபர் 1ஆம் தேதியில இருந்து நவம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் கரெக்டா 25 சென்டிமீட்டர் தான் பெஞ்சிருக்கு. ஆனா நமக்கு பெய்ய வேண்டிய மழை அளவு 30 சென்டிமீட்டர். இதனால மிக மிக நமக்கு மழை கிட்டத்தட்ட 17% குறைவா இருக்கு. அதனால வரக்கூடிய டிசம்பர் 1, 2, 3 தேதிகள்ல வரப்போற கனமழைனால கண்டிப்பா தமிழ்நாட்டுல மழை அளவு கூடும். டிசம்பர் மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய மழை வாய்ப்பு தீவிரமாக இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க. அதனால மறுபடியும் சொல்றேன், வரக்கூடிய நவம்பர் 22ஆம் தேதி நம்மளுடைய தாய்லாந்து அப்புறம் மலேசியாவுக்கு இடைப்பட்ட கடற்பகுதியில ஒரு காற்று சுழற்சியானது உருவாகி அது தொடர்ந்து பாத்தீங்கன்னா தாய்லாந்தோட சூரத்து பகுதியை அடைந்து பிறகு பாத்தீங்கன்னா அந்தோமான் நிக்கோபார் பகுதியை அடைந்து பிறகு வங்கக்கடல் பகுதிக்கு வங்கக்கடல் பகுதியில நம்மளுடைய தமிழக கடற்கரையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. இது கடற்கரையை நெருங்குமா இல்ல பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் இது மாதிரி யூட்டன் போட்டு போயிருமா அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் நீங்க தொடர்ந்து பாருங்க. கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு தான் வரும். கண்டிப்பா தமிழ்நாட்டை நெருங்கி வந்தாலும் அதனுடைய அந்த வேகம் என்பது கொஞ்சம் குறைஞ்சிரும். காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உருவெடுத்தாலும் அதனுடைய வேகம் என்பது கடற்கரையை நெருங்கும் போது குறையும் என்று எதிர்பார்க்கப்படுது. இதுதான் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலையா இருக்கு. அதனால பல மாவட்டங்கள்ல மழையே இல்லை அப்படின்னு யாரும் கவலைப்படாதீங்க. டெல்டா மாவட்ட மக்களே கண்டிப்பா டிசம்பர் 1, 2, 3 தேதிகள்ல நல்ல மழை மேட்டூர் அணையை நிரம்ப செய்யும். மேட்டூர் அணை கண்டிப்பா ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு பாதி அளவுல நிரம்பி இருக்கு. இன்னும் நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 அடியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுது. யாரும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய விவசாயம் எல்லாம் கண்டிப்பா இந்த வருடம் செழிக்கும். கண்டிப்பாக 2023 வடகிழக்கு பருவமழை கை கொடுக்கும் அப்படிங்கிறதுதான் தற்போது உள்ள செய்தியா இருக்கு. இன்று நவம்பர் 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் விட்டு விட்டு மழை இருக்கும். அப்போது வரும் காலையில அப்படியே விடிகிற நேரத்துல பெய்யும். நைட்டு நேரத்துல மறுபடியும் ஈவினிங் அந்த பொழுது போற நேரத்துல மழை பெய்யும். சென்னையில எல்லாம் நல்ல மழை 23ஆம் தேதி, நவம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. மறுபடியும் பாத்தீங்கன்னா எப்ப ஸ்டார்ட் ஆகும்னா டிசம்பர் 1, 2, 3 தேதிகள்ல மறுபடியும் மழை ஸ்டார்ட் ஆகும். பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நன்றி, வணக்கம். மறந்தாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, நன்றி, நன்றி. தேங்க்யூ.